சரி ரெடி டீசர் பாத்தீங்களா? ஐயா நல்லா இருந்தது. தனுஷ் காமிச்சாங்கல? ஆமாம். ஃபயரா இருந்துச்சு. எஸ் ஆப்வியஸ்லி டிஃப்ரெண்ட் லுக். ஸோ ரொம்பவே ஃபயராக இருந்தது. கடைசியாக ஒரு விஷ் மட்டும் பண்ணிருக்கேன். ஹாப்பி பர்த்டே தனுஷ் சார். தேங்க்யூ. வெறித்தனம் தனுஷை பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. என் தங்கம் ஆல்வேஸ் கியூட். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தனுஷ் மாமா. செல்லம், லவ் யூ. குச்சிக்குட்டி, தங்கக்குட்டி, பட்டுக்குட்டி. சொல்லு என்ஜாய் பண்ணிடல. நாளைக்கு எல்லாரும் பார்த்தீங்களா டீசர்லாம்? இந்த மாதிரி டீசர் எதனா தமிழ் சினிமாவில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க? தமிழ் சினிமா ஹாலிவுட் கூட இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? ஹாலிவுட் எதுவானா இருக்கட்டும், தலைவர் தான் மாதிரி வந்து பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு டீசர் இதுக்கப்புறம் யாராலையும் எடுக்க முடியாது. தலைவரே நினச்சாலும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்னொரு படம் நடிக்க முடியுமான்னு தெரில. அந்த மாதிரி இருக்கு டீசர். அந்த மாதிரி பண்ணிட்டாரு டைரக்டர். டிசம்பர் 15 படம் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி படம்னு. நெருப்பு மாதிரி இருக்கும் பாருங்க படம். இந்த மாதிரி லாஸ்டா ஒரே ரிக்வெஸ்ட் தெரியவா வெற்றிமாறன் சாருக்கு வடச்சென்னை விட்டா நல்லா இருக்கும். ரொம்ப வெயிட்டிங் வெற்றிமாறன் சார் இது ஒரு ரிக்வெஸ்ட். சீக்கிரமா வடச்சென்னை 2 விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மண்ணு என்னென்னவோ அப்டேட் விடுறாங்க, இதை கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அப்படியே தனுஷ் கிட்ட இருந்தது D50 ராயன். D50 அப்டேட் எதனா கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம தனுஷ் சார் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அதுக்குள்ளே இன்னைக்கு D51க்கான இது போஸ்டர் விட்டாங்க. 50 இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் பார்ப்போம். 49 நடுவில் ஒன்று இருக்கு. அது எல்லாம் முடிச்சிடலாம். மைக் எத்தனை வந்து நிற்கிறியே தனுஷுக்கு என்ன குவாலிட்டி இல்லை? நீ எத்தனை வந்து நிற்கிற? இதுனா விஜய் படமா அஜித் படமா? என்ன குவாலிட்டி இருக்கா? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, என்ன இல்லை? இதுனா மற்ற படம் மாதிரி கம்பாரிசனா? இது நான் இங்கே சண்டை போட்டா காமிச்சுன்னு இருக்கோம், திறமையை காட்டுறோம். அந்த போல் இந்த போல் வேற போல். தனுஷ் நச்சாலே அந்த போல் இந்த போல் வேற போல் அந்த மாதிரி இருக்கும். 15ஆம் தேதி படம் ரிலீஸு வந்து பாரு. நாங்கள் சும்மா இப்படி ஜோக்லாம் காட்ட மாட்டோம், திறமையை நச்சு பக்காவாக காட்டுவோம் பாரு. இந்த அளவுக்கு யாருமே கொண்டாடுறது இல்லை, நாங்கள் கொண்டாடி இருக்கோம். அது எங்களுக்கு பெருமை. எங்கள் தலைவருக்கும் எங்களோட ஆசீர்வாதம், அவர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதமாக நாங்கள் நினச்சி ஏற்றுக்கோம். ஓகேங்களா? விஷ் ஹாப்பி பர்த்டே. மூவிக்கு ஆசை. ஐ எம் வெரி வெயிட்டிங். ஆனால் மரண மாதம் இருந்துச்சு படம். வந்து வேற லெவல் தரமான சம்பவம் இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம். டிசம்பர் 15 தலைவர் வராரு. தலைவருக்காக வாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா அண்ணனோட கெட்டப்ப? தரமாக இருக்குது. எப்போ படம் தான் இன்னும் தெரில. படம் ரிலீஸ் ஆனோன்னு பாருங்க என்ன பண்ணுறோன்ட்டு. இப்போவே படம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் ப்ரோ. ப்ரோ லுக்கா பார்த்தல ப்ரோ. KGFலாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. இப்போ பாரு ப்ரோ, அடுத்த படம் வந்தோன்னே ப்ரோ அண்ணனுக்கு வேறு 40 வயசு இதோட ஆயிடுச்சு. இன்னும் 80 வயசு ஆனாலுமே இதே மாதிரி ஸ்மார்ட்டாக அழகாக தான் ப்ரோ இருப்பார். பாருங்க ப்ரோ. ஹாப்பி பர்த்டே சூப்பர் ஸ்டார் தனுஷ் அண்ணா. நீங்கள் இன்னும் மேலே உலர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். கை தட்டுவதுக்கு மட்டும் இல்லை, கொடுப்பதுக்கும் நீங்கள் ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு உதாரணமாக இருக்கீங்கண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. தனுஷ் எல்லாமே வாழ்ந்துன்னு இருக்கேன். அதோட பிக் ஃபேன் நான். டீசர் வேறு லெவலில் செஞ்சு விட்டு போயிட்டாப்புல. ஓகேவா? தனுஷ்காவே எல்லாமே உள்ள நின்றுருக்கானு. ஐயோ வேற மாரி காட்சி விட்டுருக்காப்புல தலைவர் இன்னைக்கு வந்து. ஆனால் சில மூவி வேற, இந்த மூவி வேற வந்து KGF RR எல்லாமே வேற தூக்கி சாப்பிட்டுச்சு போல இந்த மூவி. ஐ எம் வெயிட்டிங் ஃபார் கேப்டன் மில்லர்.